கார்முகப் படலம். மாற்றம் யாது உரைப்பது மாயவிற்கு நான் தொற்றினன் என மனம் துலங்குகின்றதால் தோன்றனல் நங்கையும் நொய்தின் ஐயன் வில் ஏற்று மேல் இடர்கடல் ஏற்றும் என்றனன் ஏன்று தன் எதிர் நின்றரை அக்குன்று உறழ் வரி சிலை கொண்டர்மீன் ஈண்டு என நன்று என வணங்கினார் நால்வர் ஓடினார் போன்தீன் கார்முகச் சாலை புக்கனார் உருவழி யானையை ஒத்த மேனியர் செறிமயிர் கல் எனத் திரண்ட தோளினர் 60,000 அளவு இல் ஆற்றலார் தரிமடுத்து இடை தண்டில் தாங்கினார் நெடுநில மகள் முதுகு ஆற்ற நின்று உயர் தட நிமிர் வடவரை தானும் நான் உற இடம் இலை உலகு என வந்தது எங்கனும் கடல் புரை திருநகர் இறைந்து காணவே சங்கோடு சக்கரம் தரித்த செங்கை அச்செங்கை ஏறும் அண்ணலே இதனை தீண்டுவான் எங்கு உலான் ஒருவன் இன்று ஏற்றின் இச்சிலை மங்கை தன் திருமணம் வழுமால் என்பார் கைத்தவன் தனு எனல் கணக்குன்று என்பார் செய்தது அத்திசை முன் தீண்டி அன்று தன் மொய் தவ பெருமையின் முயற்சியால் என்பார் எய்தவன் எவனோ ஏற்றிப் பண்டு என்பார் தின் நெடுமேருவை திரட்டிற்றோ என்பார் வண்ண வான் கடல் பண்டு கடந்தை மத்து என்பார் அண்ணல் வாழ் அரவினுக்கு அரசனோ என்பார் விண்ணிடு நெடிய வில் வீழ்ந்ததோ என்பார் என் இது கொணர்க என இயம்பினான் என்பார் மன்னவர் உலர்கோலோ மதிகெட்டார் என்பார் முன்னை ஊழ்வினையால் முடியில் ஆம் என்பார் கண்ணியும் இச்சிலை காணுமோ என்பார் இச்சிலை உதைத்த கோக்கு இலக்கம் யாது என்பார் நச்சிலை நங்கை மேல் நாட்டும் வேந்து என்பார் நிச்சயம் எடுக்கோள் நேமியான் என்பார் சிற்சிலர் விதி செய்த தீமையாம் என்பார் வில்லை கண்ட வேந்தவர்கள் கைவிதிர்த்தல் மொய்த்தினர் இன்னனம் மொழியாக மன்னன் முன் உயர்த்தினார் நிலமுழுதும் நிலமுதுகு உலுக்கி கீழ் உற வைத்தனர் வாங்குனர் யாவரோ என கைத்தலம் விதிர்த்தனர் கண்ட வேந்தரே போதகம் அணையவன் பொலிவை நோக்கி அவ்வேதனை தருகின்ற வில்லை நோக்கி தன் மதினை நோக்குவான் தான் மனத்தை நோக்கிய கோதாமன் காதலன் கூறல் மேனினான் இமய வில் வாங்கிய ஈசன் பங்கு உற இமையினை இகழ்ந்தனன் என்ன ஓங்கிய கமையறு சிந்தனன் இக்கார்முக கோல சமை உரு தக்கனார் வேள்வி சாரவே உக்கன பல்லோடு கரங்கள் ஓடினார் புக்கனார் வானவர் புகாத சூழல்கள் தக்கன் நல் வேள்வியால் தாழலும் ஆற்றின முக்கன் என தோழவன் முனிவும் மாறினான்
தாளுடை வரிசிலை சம்பு உம்பர்தம் நாள் உடைமையின் அவர் நடுங்க நோக்கி கோளுடை விடை ஆனனன் குலத்தில் தோன்றிய வாளுடை உழவன் ஓர் மன்னன் பால் வைத்தான். கார்முக வழியை யான் கழறால் வேண்டுமோ வார்சடை அரசன் நிகர் வராத நீ அல்லால் யார் உலர் அறிபவர் இவர்க்கு தோன்றிய தேர்முக அல்குலால் செவ்விக்கேள் என இரும்பு அணைய கரு நெடுங் கோட்டு இணை ஏற்றின் பனை ஏற்ற பெரும் பியலில் பலிக்கு நுகம் பிணைத்து அதனோடு அதனை ஈர்க்கும் வரம்பில் மணிப்பொன் கலப்பை வைரத்தின் கொழுமத்திட்டு உரம் பொருள் நிலம் வேள்விக்கு அழகியில் பல சால் உழுதேம். ஒழுகின்ற கொழுமுகத்தின் உதிக்கின்ற கதிரின் ஒளி பொழிகின்ற புவி மடந்தை திருவெளி பட்டென உணரி எழுகின்ற தெல்லமுதோடு எழுந்தவளும் இழிந்து ஒதுங்கி தொழுகின்ற நல் நலத்து பெண் அரசி தோன்றினாள். குணங்களை என் கூறுவது கொம்பினைச் சேர்ந்து அவ்வை உய்ய பிணங்குவன அழகு இவளை தவம் செய்து பெற்றுதற்கான் கணங்குழையால் எழுந்தற்பின் கதிர்வானில் கங்கை எனும் அணங்கு இழிய பொலிவு இழிந்த ஆறு ஒர்த்தார் வேறு உற்றார். சித்திரம் எங்கு இது ஒப்பது எங்கு உண்டு செவ்வினையால் வித்தக்கமும் விதி வசமும் வெவ்வேறே புறம் கிடப்ப அத்திருவை அமரர் குலம் ஆதரித்தார் என அறிஞர் இத்திருவை நிலவேந்தர் எல்லோரும் காதலித்தார். களித்தானை கடலோடும் கைத்தனக் களிற்று அரசர் ஒளித்து அழியென வந்து மனம் மொழிந்தார்க்கு எதிர் உறுத்த புலித்தானை களிற்று உருவைப் போர்வையான் வரிச்சிலையை வலித்தானே மங்கைத்திரு மனத்தான் என்று யாம் வலித்தோம். வல்வில்லுக்கு ஆற்றார்கள் மரவேல் வளை கருப்பின் மேல்வில்லுக்கு ஆற்றாய் தம் எம்மை விழிக்குற்றார் கல்வில்லோடு உலகு ஈர்ந்த கணங்குழையை காதலித்து சொல்வில்லால் உலகளிப்பாய் போர் செய்யத் தொடங்கினார். எம் மன்னன் பெருஞ்சேனை ஈவதனை மேற்கொண்ட செம்மன்னர் புகழ்வேட்ட பொருளேபோல் தேய்ந்ததால் பொம்மென வண்டு அலம்பும் புரிகுழலை காதலித்த அம்மன்னர் சேனை தமது ஆசைபோல் ஆயிற்றாள். மல்காக்கும் மணிப்புயத்து மன்னன் இவன் மழவிடையோன் வெல்காக்கும் வல் அமருள் மெலிகின்றான் என இறங்கி எல்காக்கும் முடிவினோர் படை இயந்தார் என வேந்தர் அல்காக்கை குகைக்கு கண்டு அஞ்சிவனம் என அகன்றார். அன்று முதல் இன்றளவு ஆறும் இந்த சிலை அருகு சென்றுமிலார் பொய் ஒழித்த தேர்வேந்தர் திரித்தும் இலார் என்றும் இனி மனமும் இலை என்று இருந்தேம் இவன் ஏற்றின் நன்று மலர்குழல் சீதை நலம் பழுது ஆகாது என்றான்.
திணைந்த முனி பகர்ந்த எல்லாம் நெறி உண்ணி அறிவானும் தன் புனைந்த சடை முடி துலக்கி போர் ஏற்றின் முகம் பார்த்தான் வனைந்தனைய திருமேனி வள்ளலும் அம்மாதவத்தோன் நினைத்த எல்லாம் நினைந்து அந்த நெடுஞ்சிலை நோக்கினான். பொழிந்த நெய் ஆகுதி வாய் வழி பொங்கி எழுந்த கொழுங்கணல் என எழுந்தான். அழிந்தது வில் என விண்ணவர் ஆர்த்தார் மொழிந்தனர் ஆசிகள் முப்பகை வென்றார். தூய தவங்கள் தொடங்கிய தொல்லோன் ஏயவன் வல்வில் இருப்பதன் முன்னம் சேயிழை மங்கைய சிந்தை தோறும் எய்ய ஆயிரம் வில்லை அணங்கன் இருத்தான். காணும் நெஞ்சிலை கால் வலித்து எம்பார் நானுடை நங்கை நலம்கிலார் செங்கேழ் பாணி இவர் படர் செங்கை படாதேல் வல் நூதல் மங்கையும் வாழ்வு இலாள் என்பார். கரங்கள் குவித்து இரு கண்கள் பணிப்ப இருங்களிற்று இச்சிலை ஏற்றிலான். ஆயின் நரந்த நரை குழல் நங்கையும் நாமும் முருங்கு எரியில் புக மூழ்குதும் என்பார். வள்ளல் மனத்தை மகிழ்ந்தனன் என்றால் கொல் என முப்பு கொடுப்பதை அல்லலால் வெள்ளம் அனைத்தவன் வில்லை எடுத்து இப்பிள்ளை முன் இடத்து பேதமை என்பார். ஞானமுனிக்கு ஒரு நான் இலை என்பார் கோன் இவனின் கொடியோன் இல்லை என்பார். மாணவன் இச்சிலைகால் வளையானேல் பீனத்தனத்தவள் பேரிலாள் என்பார். தோகையர் இன்னன சொல்லிட நல்லோர் ஓகை விளம்பிட ஒம்பர் ஓப்ப மாக மடங்களும் மால்விடையும் பொன் நாகமும் நாண நடந்தான். ஆடக மால் வரை அன்னத்து தன்னை தேடாருமா மணி சீதை எனும் பொன் சூடக வாழ்வலை சுட்டிட நீட்டும் ஏடு அவிழ் மாலை இது என்னை எடுத்தான். தடுத்து இமயமால் இருந்தவர் தாளில் மடுத்ததும் நான் நூதி வைத்ததும் நோர்க்கார் கடுப்பினில் யாரும் அருந்திலார் கையால் எடுத்தது கண்டனர் இறந்து கேட்டார். ஆரிடை புகுதும் நாம் என்று அமரர்கள் கமலத்தோன் தான் பேருடை அண்ட கோலம் பிளந்தது என்று ஏங்கி நனைந்தார். பாரிடை உற்றதன்மை பகர்வது என் பாறை தாங்கி வேறெனக் கிடந்த நாகம் இடியென வெறுவிற்று அன்றே. பூமரை சொரிந்த விண்ணோர் பொன்மழை பொழிந்த மேகம் பாமமா கடல்கள் எல்லாம் பல்மணி தூவி ஆர்த்த கோமுனி கணங்கள் எல்லாம் கூறின ஆசி கொற்ற நாம வேல் சனகர்க்கு இன்று நல்வினை பயந்தது என்ன. மாலையும் இழையும் சாந்தும் சுண்ணமும் வாசனையும் வேலை வெண்முத்தும் பொன்னும் காசும் நுண் துகிலும் வீசி பால் வளை வயிர்கள் ஆர்ப்ப பல் இயம் துவைப்ப முன்னீர் ஓல் கிளர்ந்து உவன் உற்றென ஒளி நகர் கிளர்ந்தது அன்றே.
நல் இயல் மகர வீணை தேன் உக நகையும் தோடும் வில் இட வாளும் வீச வேல் கிடந்தனைய நடந்தது எல் இயல் மதியம் அன்ன முகத்தியர் எழில் தோன்ற சொல்லிய பருவம் நோக்கும் தோகையின் ஆடினரே. உன் நரவு அருந்தினரின் சிவந்து ஒளிர் கருங்கண் மாதர் புன் உரு புலவி நீங்க கொழு நரை புலி கொண்டார் வெண்ணிற மேகம் மென்மேல் விரிகடல் பருகுமோ போல் மண்ணுரை வேந்தன் செல்வம் வறியவர் முகந்து கொண்டார் வரியார் மதுர கீதம் மங்கையர் அமுத கீதம் செரியார் மகர யாழின் தேம்பிழி தெய்வ கீதம் பயிர் கிளை வேயின் கீதம் என்று இவனை பருகி விண்ணோர் உயிருடை உடம்பும் எல்லாம் ஓவியம் ஒப்ப நின்றார். ஐயன் வில் இருத்த ஆற்றல் காணிய அமரர் நடுந்த தயலார் இழிந்து பாரின் மகளிரை தழுவி கொண்டார் செய்கையின் வடிவின் ஆடல் பாடலின் தெளித்தல் தோற்ற மையறி நெடுங்கண் நோக்கம் இமைத்தலும் மங்கி நின்றார். தயர் அதன் புதல்வன் என்பார் தாமரை கண்ணன் என்பார் புயல் இவன் மேனி என்பார் ஓயே பொருவும் என்பார் மயில் உடைத்து உலகம் என்பார் மானிடை அல்லான் என்பார் கயல் பொரு கடலுள் வைக்கும் கடவுளே காணும் என்பார். நம்பியை காண நங்கைக்கு 1000 நயனம் வேண்டும் கொம்பினை காணும் தோறும் குறிசிற்கு அன்னதே ஆம் தம்பியை கான் மின் என்பார் தம்மம் உடைத்து உலகம் என்பார் இம்பார் இந்நகரில் தந்த முனிவனை இறைஞ்சும் என்பார். இன்று இவன் இன்னது ஆக மதியோடும் எள்ளி நீங்க பெற்று உயிர் பெண்ணும் காணும் ஆசையால் சிறிது பெற்ற சிற்றிடை பெரிய கொங்கை செயற்கரிய வாள் கண் பொன் தொடி மடந்தைக்கு அப்பால் உற்றது புகழுற்றாம். ஊசல் ஆடு உயிரினோடும் உருகு பூம் பள்ளி நீங்கி பாசி இழை மகளிர் சூழ போய் ஒரு பலிக்கு மாட காசு இல் தாமரையின் பொய்கை தந்திரகாந்தம் ஈன்ற சீத நீர் தெளித்த மென்பூஞ்செய்கையை அறிந்தின் சேர்ந்தாள். பெண் இவன் உற்றது என்னும் பெருமையால் அருமையான வண்ணமும் இலைகளே காட்டலால் வாட்டம் தீர்ந்தேன் தன் நறுங்கமலங்கள் என் தளிர் நிறம் உண்ட கண்ணின் உள் நிறம் காட்டினீர் என் உயிர் தர உலோவினீரே. நான் உளவு மேருவோடு நான் உளவு பணியும் தூண் உளவு தோளும் வாளியூடும் உளவு துணியும் வாள் நிலவின் நூல் உளவும் மாலை மார்பும் மீளவும் காணல் ஆகும் ஆகின் ஆவி காணல் ஆகுமே கோலம். விண்தளம் கலந்து இலங்கு திங்களோடு மீது சூழ் வண்டு அலம்பு அலங்கல் தங்கு பயங்கியோடும் வார் சிலை கொண்டல் 1-2 கண்ணின் மொண்டு கொண்டு என் ஆவியை உண்டது உண்டு என் நெஞ்சில் இன்னும் உண்டு அது ஏற்றும் உண்டு ஆரோ. பஞ்சு அரங்கு தீயின் ஆவி பற்ற நீடு கொற்ற வில் வெண் சரங்கள் நெஞ்சு அரங்க
வெய்யக்காமன் எய்யவே சஞ்சலம் கலந்தபோது தையலாரை உய்ய வந்து அஞ்சல் அஞ்சல் என்கிலாத ஆண்மை என்ன ஆண்மையே. இலைக்கலாத கொங்கைகள் எழுந்து விம்மி என் செய்வி முளைக்கலா மதிகொழுந்து போலும் வால் முகத்தினால் வளைக்கலாத விற்காயலி வள்ளல் மார்பின் உள்ளுற திளைக்கல் ஆகும் அகில் ஆன செய்தவங்கள் செய்மினே. எங்கு நின்று எழுந்து இந்த இந்து எங்கு நின்று எழுந்தது இந்து வந்து என் நெஞ்சு உலா அங்கு இயன்று அனங்கன் எய்த அன்பின் வந்த சிந்தை நோய் பொங்குகின்ற கொங்கை மேல் விடம் பொழிந்தது என்னும் கங்குகள் வந்த திங்கள் அன்று அகம் களங்கம் இல்லையே. அடர்ந்து வந்து அனங்கன் நெஞ்சு அழறும் சிந்தும் அம்பும் என்று விடம் குறைந்து மெய் நின்று வெந்திடாது எழுந்து வெங்கடம் துறைந்த காரியானை அன்ன காலை தாள் அடைந்து உடன்தொடர்ந்து போன ஆவி வந்தவா என் உள்ளமே. விண்ணுள்ளே எழுந்த மேகம் மார்பின் நூலின் மின்னோடும் இம்மண்ணுள்ளே இழிந்தது என்ன வந்து போன மைந்தனார் என்னுள்ளே இருந்தபோதும் யாவரேனும் தொகிலேன் கண்ணுள்ளே இருந்தபோதும் என் கொல் கண்கிலாதவே. பேய்க்கடல் பிறந்து அயல் பிறர் கோண மருந்து பெற்று ஐயா பொற்காலத்தோடு அங்கை விட்டு இருந்த ஆதர் போல் மொய்க்கிடங்கு அண்ணல் தோல் முயங்கிடாது முன்னமே கை கடக்க விட்டு இருந்து கட்டுரைப்பது என்கொலோ என்று கொண்டு உள் நைந்து இறங்கி விம்மியே பொன் திணிந்த கொங்கை மங்கை இடரின் முழங்கு பொழுதின் வாய் குன்றம் அன்ன சிலை முறிந்த கொள்கை கண்டு குளிர் மனத்து ஒன்றும் உன்கண் மதிமுகத்து ஒருத்தி செய்து உரை செய்வாம். வடங்களும் குழைகளும் வான வில்லிட தொடங்கற் பூங்கழல்கள் சூழலும் சோர்ந்த நுடங்கிய மின்யென நொய்தின் எய்தினால் நெடுந்தடங்கிடந்த நன்னீல மாலையே. வந்து அடி வணங்கிலால் வழங்கும் போதையால் அந்தம் இல் உவகையால் ஆடிப் பாடினால் சிந்தையுள் மகிழ்ச்சியும் புகுந்த செய்தியும் சுந்தரி சொல் என தொழுது சொல்வாள். கயரத துரகமாக் கடலான் கல்வியான் தயரதன் என்னும் பெயர் தனிச்சல் நேமியான் புயல் பொழி தடக்கையான் புதல்வன் பூங்கண்ணை மயல் வில்லை மனதிற்கும் வடிவு மேன்மையான் மராமரம் இவை என வலிய தோலினால் அரா அணை அமலன் என்று அயிர்க்கும் ஆற்றலான் ராமன் என்பது பெயர். இளைய கோடும் பரவ அருமுனியோடும் பதிவந்து எய்தினான். பூன் இயல் மொய்ப்பினான் புனிதன்
எய்த வில் காணிய வந்தனன் என்ன காவலன் ஆணையின் அடைந்த வில் அதனை ஆண்தகை நான் இனிது ஏற்றினான் நடுங்கிற்று உம்பரே. மாத்திரை அளவில் தாள் மடுத்து முன் பணியில் சூத்திரம் இது என தோளின் வணங்கினான் ஏத்தினார் இமையவர் இழிந்த பூமழை வேதத்தை வெத்தவை நடுங்குற முறிந்த வீழ்ந்ததே. கோமுனியுடன் வருகொண்டல் என்ற பின் தாமரை கண்ணினான் என்ற தன்மையால் ஆம் அவனே கோல் என்று ஐயம் நீங்கினாள் வாம மேகலையினுள் வளர்ந்தது அல்குள்ளே. இல்லையே நுசுப்பு என்றார் உண்டு உண்டு என்னவும் மெல்லிய முளைகளும் விம்முவாள் சொல்லிய குறியின் அத்தோன்றலே அவன் அல்லலேன் இறப்பெண் என்று அகத்துள் உண்ணினார். ஆசையுற்று அயர்பவள் அண்ணன் ஆயினாள் பாசடை கமலத்தோன் படைத்த வில் இரும் ஓசையின் பெரியது ஓர் உவகை எய்தி அக்கோசிக்கற்கு ஒரு மொழி சனகன் கூறுவான். உரை செய்யும் பெருமை உன் புதல்வன் வேள்விதான் விரைவின் இன்று ஒரு பகல் முடித்தல் வேட்கையோ முரசு எரிந்து அதிர் கழல் முழங்கு தானை இவ் அரசையும் இவ்வழி அழைத்தல் வேட்கையோ. மல்வாளன் அவ்வுரை பகர மாதவன் ஒல்லையில் அவனும் வருத்தலால் நன்று என எல்லையில் உவகையான் இயந்தவாறு எல்லாம் சொல்லுக என்று ஓலையும் தூதும் போகினார்.